வணக்கம். லதா காமாட்சி நெல்லை பூஜன். இப்போ என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, திருக்கார்த்திகை கொழுக்கட்டை. நெல்லையில் இந்த கொழுக்கட்டை வந்து பனை ஓலையில் பண்ணுவாங்க. ரொம்ப மணமாக இருக்கும். அதே கொழுக்கட்டை இப்போ நம்ம வாழை இலையில் பண்ணுவோம். ஒன்று ஒன்றா எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். 200 கிராம் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி 3 மணி நேரம் ஊற வச்சு இப்போ நல்லா காஞ்சிருச்சு. பிடிச்சா இப்படி அரிசி விட்டால் 1-2 அரிசி இப்படி கையில் ஒட்டியிருக்கணும். இதுதான் பதம். இதை இப்போ மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடலாம். அரிசியை பொடிச்சாச்சு. இனிப்பு கொழுக்கட்டை தான். 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து வறுத்து கழுவி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பச்சரிசி மாவை வறுத்துக்கலாம். மாவை வறுத்தாச்சு. இந்த கோடு போடுற பதத்துக்கு மாவை வறுத்துக்கணும். வறுத்த மாவை சலிச்சிக்கலாம். 1 கப்பு மாவுக்கு 1/2 கப்பு வெல்லம், 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிட்டு வந்துடலாம். எள்ளு, தேங்காய், ஏலக்காய், பாசிப்பருப்பு, வெள்ளை கரைசல் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். திருக்கார்த்திகைக்கு ஏல கொழுக்கட்டை ரெடி. நன்றி.